हेलो फ्रेंड्स, वेलकम टू पापास किचन। इनकी नम्म किचन ले नम्म एल्लोरुक्कुमे रोम्ब रोम्ब ओरु यूस्फुल्लाना वीडियो दा। इप्प समीपमावे निरैय पेर इंद लॉकडाउन ले अंड रमलान मादम आरंभिच्चदुमे बच्ची बोंडा मिक्स एप्पडी वीट्लये सेय्यिरदु अप्पडिन्नु निरैय पेर केट्टुट्टींग। रमलान इफ्तार नोनबु तिरक्क अडिक्कडि नम्म बच्ची सेय्यும்போது அப்பப்ப எல்லாமே எடுத்து மிக்ஸ் பண்றதுக்கு பதிலா நம்ம கடைகள்ல வாங்குற மாதிரி ஒரு மிக்ஸ் ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படினா ஈஸியா இருக்கும் அப்படினு நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டாங்க। அவங்களுக்காகவும் அண்ட் உங்க எல்லோருக்காகவும் ஒரு சரியான அளவுல பச்சி போண்டா மிக்ஸ் எப்படி வீட்லயே செய்யறது அப்படிங்கறத தான் பார்க்க போறோம்। அண்ட் கூடவே அந்த பச்சி போண்டா மிக்ஸ் பயன்படுத்தி கடைசியா ஒரு பச்சி ரெசிபியும் அண்ட் ஒரு பக்கோடா டைப்ல ஒரு ரெசிபியும் பார்க்க போறோம்। इडे चिना चिना टिप्स वो ना शेर पड़े कड़गे उ बच्चिमावल नम्बर बच्चिमावि वेपड़े नम्बर सेकल अंतमी नया टिप्स ना शेर पड़े वीडियो स्किपन मिस्पन लास्ट वे पांग मिक्स पड़ी कष्टपड़ रोम रोम सुलभमान और सवान बच्चि बोडा मिक्स नम्म वीटल एप्ली पाकल वांग किचन के ना इन बउल एड़े बउल ना कल सुत पड़े कुछ तीर इलामी ना का वेक इम्व सलीकारी पड़को ना इरिया रे कल्वे कड़ले इत कट इरनूती इवेद ग्राम अरे को अब ना मीरी सुल्ह एलामें अद्क तारी अधिकला कड़लेमा कुछ नयन प्राटडा वांगिकों ऐना नया इंडल लूस वांगे सब कलपर सो सु कड़लेमा चूस पड़कों अलग नहीं वीटल अरेकन अब प्रच्न कड़ले पर्प ना कल सुत पड़े काय वे मिक्सो अलग मिल रईस मिल को नहीं अरेकल सुतान कड़लेमा रेडी आंदमि और प्यूर् कड़लेमा इरूती इवे ग्राम अल्वकूल सेतरक सेटे ना सली विटें नाम सेकपर एलामें ना सली नाम एपे मादर एल मा सर बोडा मिक्स मादी रेडिया इोक ना सली अरे कप अल्वक अरसिमा सेक्रे कट एलुद्राम अल्वक और कप कड़लेमा अब कल कप कल अभी कणकदा सो नम्ब रे कप कड़लेमाल अरे कप अल्वक सेक्रे एक्सापल् नहीं को कड़लेमा एड़क्री अब कल को इरूती ग्राम अल्वक अरसिमा नहीं नार्मला नम्बर इडियपत्न पड़ो प्लेन अरसिमा अंदमा ना पड़ेकूर टेबल स्पून अल्वक काश्मीरी मिगाई तूल सेक्रे उंगे काश्मीरी मिगाई तूल इलेना नार्मलान मिगाई तूल सेक आना अवलोवा कलर कम बच्चों कुछ कलरू कड़गे वांग मिक्स ना कलरान बच्चे नम्बर कुड कलर सेतरपा बट नाम इनकी काश्मीरी मिगाई तूल सेक्रा कलर रोम सूपर उंगे इलेना नहीं नार्मलान मिगाई तूल सेको ना कलर वो अब फुट कलर को सेत से सेटे और कल टी स्पून अल्वक मंजल तूल सेक्रे आपशनल सेकाल पावल कल टी स्पून पेरंगायत्तूल सेत्तिडलाम तेवयान अलवुक्कु उप्पु ना ओरु टी स्पून अलवुक्कु सेक्किरेन सेत्तिट्टु नल्ला सलिच्चु एडुत्तिरुंग கடைகள்ல கிடைக்கக்கூடிய பச்சி போண்டா மிக்ஸ் வந்து கொஞ்சம் மைதா மாவு அல்லது கார்ன் ஃப்ளோர் சோள மாவு இருக்கலையா அந்த மாதிரி ஏதாவது சேப்பாங்க கலருக்காக ஃபுட் கலர் சேப்பாங்க அண்ட் நல்லா உப்பி வரதுக்கு பேக்கிங் சோடா இந்த மாதிரி நிறைய சேர்த்து செய்வாங்க பட் அதெல்லாம் உடம்புக்கு நல்லது இல்ல சோ நம்ம எல்லாத்தையும் நம்ம அவாய்ட் பண்ணி செஞ்சிருக்கோம் வீட்ல செய்யிறதுக்கு இந்த மாதிரி செஞ்சாவே போதும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியா கிடைக்கும் இப்போ இந்த அளவுக்கு நல்லா சலிச்சு எடுத்தாச்சு இப்போ இத நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க नाम उड़े तीर् से बच्ची से कलक देव आना नाम अटोर पड़पर सो अंगय मिगूल उपलब्ध ईवन सरान अलव मिक्स आगण सो और फोर् वे ना कल अलग मिक्सि जार ना अरेटाकू ईवन मिक्सा कल अष्ट और सब बच्चिमा मिक्स वह पूड़ गर्लिक पउडर अब पूंड काय वे अरेपा सो अ फ्लोवर सेतरपा अेता रोम सूपर आना नम ऊर अंपड़ेल को नाम बच्चि बोडा पकोडा से अंत पूंड क्रश् पड़े सेतकल इंदु के कल पेटान पाक्स मतपर इन ग्लास जार ना कल सुत पड़े कुछ ईरपदम इलाक ना तुची काय वे अदले इप्पो नम्म बच्ची बोंडा मिक्स उल्ला सेत्रलाम
கடைகளில் வாங்குற பச்சி போண்டா மிக்ஸில் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு சில பொருட்கள் சேர்ப்பாங்க. ஆனால் நாம் வீட்டில் செய்யும் போது அந்த மாதிரி எதுவுமே சேர்க்கலை. ஸோ இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கிறது நல்லது. ஒரு மாதம் அல்லது இரண்டு மாதம் வரைக்கும் கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜ் இல்லாமல் வெளியில் வைக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 10-15 நாள் வரைக்கும் கூட கெட்டு போகாமல் இருக்கும். தண்ணீர் படாமல் நல்லா டைட்டாக மூடி வச்சிங்க அப்படின்னா கெட்டு போகாமல் இருக்கும். பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு கலர் குறைவாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம், ஆரஞ்சு ஃபுட் கலர். இப்போ இந்த ஹோம்மேட் பச்சி போண்டா மிக்ஸ் பயன்படுத்தி ரொம்ப சுலபமாக ஒரு பச்சி ரெசிபி அண்ட் ஒரு பக்கோடா டைப்பில் ஒரு ரெசிபியும் பார்த்துடலாம். அதுக்கு நான் இப்போது இந்த பவுலில் உள்ள மிக்ஸ் இருக்கு இல்லையா, இதை தான் பயன்படுத்த போகிறேன். இது கிட்டத்தட்ட 1 கப் அளவுக்கு இருக்குது. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், தண்ணீர் சேர்த்ததுமே நம்ம கடையில் வாங்குற மிக்ஸ் மாதிரி நல்ல கலர் கிடைக்குது. காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் நல்ல கலர் கிடைக்கும். நார்மல் மிளகாய்த்தூள் இருந்தது அப்படின்னா கலர் பவுடர் சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். லேசாக கலந்து விட்டுட்டு நாம் பச்சி செய்ய ஆயில் ஹீட் பண்ணியிருப்போம் இல்லையா, சூடான ஆயில் ஒரு 2 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. இந்த பச்சிக்கு மட்டும் கிடையாது, நீங்கள் எப்போ பச்சி செஞ்சாலுமே பச்சி மாவில் சூடான ஆயில் 1 டேபிள்ஸ்பூன் அல்லது 2 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக பச்சி கிடைக்கும். கடைகளில் கிடைக்கிற மாதிரியே நல்லா உப்பெல்லாம் ரொம்ப அருமையாக கிடைக்கும். தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இதோ இந்த மாதிரி பதத்துக்கு கரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ நான் உருளைக்கிழங்கு பச்சி செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு நார்மலாக உருளைக்கிழங்குகளை தோல் சீவி எடுத்துட்டு நாம் சிப்ஸ் செய்கிறதுக்கு எப்படி சீவி எடுப்போமோ இந்த மாதிரி மெல்லிசா அது மாதிரி சீவி எடுத்திருக்கேன். அதை இப்போ நம்ம பச்சி மாவில் சேர்த்துருங்க. இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணி எடுத்து பாருங்கள். எப்போதுமே பச்சி மாவு நம்ம உருளைக்கிழங்கு வாழைக்காய் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதிகமாக அதில் ஒட்டியிருக்கக்கூடாது. ரொம்ப கனமாக மாவு இருக்கும், சாப்பிட அவ்வளோ நல்லா இருக்காது. அதே நேரம் நம்ம டிப் பண்ணி எடுக்கும் போது உள்ள வாழைக்காய் உருளைக்கிழங்கு வெங்காயம் எல்லாம் வெளியில் தெரிகிற மாதிரி ரொம்ப மெல்லிசாகவும் இருக்கக்கூடாது, அதுவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. ஸோ ஒரு லேயர் மட்டும் மேலே நல்லா கவர் பண்ணியிருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம பச்சிகள் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதோ இந்த மாதிரி இப்போ ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு மெது மெதுவாக உள்ளே சேர்த்துடலாம். பாருங்கள், உள்ளே சேர்த்ததுமே எப்படி நல்லா உப்பி மேலெலும்பி வந்திருக்கு அப்படின்ட்டு. இதே மாதிரியே சீவி எடுத்து வச்சுருக்க ஒவ்வொரு உருளைக்கிழங்குகளையும் லேசாக டிப் பண்ணி உள்ளே சேர்த்துருங்க. அடுப்பு ஒரு மீடியம் ஹை ஃப்ளேமில் இருக்கணும். குறைவான தீயில் இருந்தது அப்படின்னா நிறைய ஆயில் குடிக்கும். ஸோ ஹை ஃப்ளேமுக்கும் கொஞ்சம் குறைவாக மீடியம் ஹை ஃப்ளேம் சொல்லுவோம் இல்லை, அந்த மாதிரி வச்சுட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக கிடைக்கும். இப்போது எல்லாத்தையும் சேர்த்த பிறகு இந்த மாதிரி நல்லா மேலெலும்பி உப்பி வெந்து வந்துட்டு இருக்கும் போது மெது மெதுவாக பெரட்டி போட்டுருங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்த பிறகு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக கடைகளில் கிடைக்கிற மாதிரி நல்லா உப்பலான பச்சி ரெடியாக இருக்குது அப்படின்ட்டு நம்ம பச்சி போண்டா மிக்ஸ் ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகிருக்கு. இதே மாதிரியே எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துடலாம். இப்போது நம்ம ஏற்கனவே கரைச்சி எடுத்த அந்த பச்சி மிக்ஸ் வந்து இவ்வளோ மிஞ்சி இருக்கு. ஸோ நம்ம இதிலையே நம்ம பக்கோடா செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு நான் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா மெல்லிசாக இந்த மாதிரி சீவி எடுத்திருக்கேன், நீளமான ஷேப்பில். நாம் ஏற்கனவே வெங்காய பக்கோடா ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கோம், நீங்கள் அதை பார்த்தாவே தெரியும். வெங்காய பக்கோடா சேர்க்கும் போது தண்ணீர் அதிகமாக சேர்க்காமல் லேசாக தெளிச்சு விட்டு மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ணணும், அப்போ தான் கிறிஸ்பியாக இருக்கும். ஆனால் நாம் இன்றைக்கி இந்த மாதிரியே செஞ்சு பார்க்கலாம். கூடவே பொடியாக கட் பண்ண ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு, பொடியாக கட் பண்ண கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள், பொடியாக கட் பண்ண கொஞ்சம் மல்லி இலைகளையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இதில் நீங்கள் பூண்டு லேசாக உரலில் தட்டிட்டு கூட சேர்த்து செய்யலாம், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மாவு ரொம்ப தண்ணீராயிருச்சு அப்படின்னா நம்ம பச்சி போண்டா மிக்ஸ் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது இந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போது ஆயில் நல்லா ஹீட்டாக இருக்குது, இந்த மாதிரி உதிர்த்து விட்ட மாதிரி உள்ளே சேர்த்துருங்க. உங்களுக்கே தெரியும், கொஞ்சம் உருட்டி வெங்காய போண்டா மாதிரி செய்யலாம் அல்லது குட்டி குட்டியாக வெங்காய பச்சி மாதிரி செய்யலாம். நாம் இன்றைக்கி கொஞ்சம் வெங்காய பக்கோடா ஷேப்பில் செய்ய போகிறோம். இந்த மாதிரி பூ பூவாக உதிர்த்து விட்ட மாதிரி சேர்த்துடுங்க. இதையும் ஒரு மீடியம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா பக்கமும் நல்லா வெந்து செவந்து வந்த பிறகு இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதான், நம்முடைய சூப்பரான பச்சி போண்டா மிக்ஸில் செஞ்ச ஒரு அருமையான உருளைக்கிழங்கு பச்சியும் வெங்காய பக்கோடாவும் ரெடி ஆயிடுச்சு. பச்சி போண்டா மிக்ஸ் கடையில் வாங்கினா தான் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத தாண்டி வீட்டிலையே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் அதே நேரத்தில் நிறைய செஞ்சு ஸ்டோர் பண்ணிக்கிற மாதிரியும் நம்ம செஞ்சுக்க முடியும். அதே பச்சி போண்டா மிக்ஸ் பயன்படுத்தி நான் செஞ்சு காட்டின இந்த 2 ரெசிபியுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய பச்சி ரெசிபிஸ், நிறைய பக்கோடா ரெசிபி, நிறைய போண்டா ரெசிபியெல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி எல்லா ரெசிபீஸ்க்குமே இந்த பச்சி போண்டா மிக்ஸை நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
நாம் ஏற்கனவே அப்லோட் பண்ண டீ கடை உருளைக்கிழங்கு போண்டா, வெங்காய போண்டா, வெங்காய பக்கோடா ரெசிபி, உருளைக்கிழங்கு பச்சி இந்த மாதிரி நிறைய நிறைய ரெசிபிஸ்க்கு இந்த பச்சி போண்டா மிக்ஸை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கடைகளில் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு கெமிக்கல், நல்லா உப்பி வரத்துக்கு கெமிக்கல், இந்த மாதிரி நிறைய பொருட்கள் சேர்த்து செய்வாங்க. ஆனால் நாம் வீட்டில் அந்த மாதிரி எதுவுமே சேர்க்காம அதே நேரத்தில் பச்சி சாப்பிட ஆசைப்படும் போது எல்லா மாவையும் எடுத்து மிக்ஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்களும் இதே மெத்தடில் இந்த சுவையான பச்சி போண்டா மிக்ஸ் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டை சொல்லுங்கள். நான் சொன்ன ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.